அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சாய் பெட்ஸ் கார்த்தி பேசுகிறேங்க. என்னடா பெட்ஸு மார்க்கெட்டுன்னு சொல்லிவிட்டு கடை வீடியோ காட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து கடையோட வீடியோ போட சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெட்ஸ் மார்க்கெட்டில் என்னென்ன இருக்கோ அந்த பெட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையிலே அவைலபிள் இருக்குது. சந்தை மார்க்கெட்டோட வந்து ரொம்ப லோ ப்ரைஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அந்த டாபிக் வச்சு போட்டிருக்கேன். இது பாருங்கள், இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து எங்களுக்கு ஃபிஷ்ஷஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 பாக்ஸ் 4 பாக்ஸ் அந்த மாதிரி டெய்லியுமே எங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் நம்ம கடையோட என்ட்ரன்ஸு. நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ஸு நிறைய வச்சுருக்கோம். இவன் வந்து பார்த்திங்கன்னா பெர்ஷியன் கேட்டு. நம்ம வந்து பெர்ஷியன் கேட் வந்து ஃபீமேல். இது நம்மளே வந்து ஃபார்ம் வச்சுருக்கோம். பெர்ஷியன் கேட் வந்து ஃபார்ம் வச்சுருக்கோம். இது வந்து குட்டி போடுற மாதிரி இருக்குது. இது வந்து ஓப்பன்லேயே விட்ருவோம். கடைக்குள்ளார வந்து ஓப்பன்லேயே விட்ருவோம். ஏன்னா இந்த எலியெலாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதெல்லாம் பிடிச்சிரும் இது. ஸோ அதுக்காக வந்து இதை வந்து கடையில் வந்து ஓப்பனாகவே விட்டுருவோம். ஃப்ரீயாகவே இருக்கும், கட்டி போட மாட்டோம். அது வந்து நல்லா பழகிடுச்சு. டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா கேஜஸ் எல்லாமே வந்து நம்ம வெளியே வச்சுட்டு திரும்பி எல்லா கேஜஸும் வந்து உள்ளே எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், இதுதான் நம்ம கடையோட என்ட்ரன்ஸு. இது ஒரு கடை, பக்கத்தில் ஒரு கடை வச்சுருக்கோம். 2 கடை வச்சுருக்கோம். உள்ளார ஃபிஷ் ஐட்டம்ஸு, ஃபிஷ்ஷுக்கு தேவையான அசரிஸு, ஃபுட்டு எல்லாமே வச்சுருக்கோம். அதே மாதிரி பெட்ஸுக்கு தேவையான எல்லா ஃபுட்ஸு எல்லா அசரிஸுமே நம்மகிட்ட வந்து கிடைக்கிது. டாக் ஃபுட்டு, டாக் அசரிஸ் எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கிது. இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேர்ட்ஸ் இது மட்டும் நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், சன்கண்ணூர் எல்லோ டாமினேட்டில் வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ்ஸு, ஜீப்ரா ஃபின்ச்சஸ், ஒயிட் ஃபின்ச்சஸ் இது எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ டாமினேட்டில் வந்து சன்கண்ணூர். இதெல்லாம் காக்டைல்ஸ் பாருங்கள், எல்லாமே லூட்டினோ பைடு எல்லாமே இருக்கும். அதே மாதிரி கோழியில் வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சாதி, ஃபேன்சி கோழி எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. கிளிமூக் கோழிங்க எல்லாமே இருக்குது. வால் சேவல் எல்லாமே நம்ம வச்சுருக்கோம். கடைக்கு உள்ளார வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேஜஸ் எல்லாமே வந்து உள்ளே எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம பார்க்கலாங்க என்னென்ன ஃபிஷ்ஷஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா தாமரைப்பூ செடி இதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 அடி பகலில் இந்த வேர் வருங்க. இது வந்து தாமரைப்பூ வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் அது மாதிரிலாம் இருக்குது. இது வந்து நம்ம நிறைய பேர் கேட்டிருக்காங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அதனால் இது வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம ஒவ்வொரு ஃபிஷ்ஷஸாக பார்க்கலாங்க என்னென்ன ஃபிஷ்ஷஸ் வந்துருக்குன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பிளட் வார்ம்ஸுங்க. பிளட் வார்ம்ஸ் வந்து நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்பாங்க லைவில். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பீட்டாஸ், இம்போர்ட்டட் பீட்டாஸ் எல்லாமே வந்து மேல் பீட்டாஸ் இது எல்லாமே. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நம்மளோட டெம்பரேச்சர் செட் ஆகிறதுக்காக வந்து அந்த பேக்கெட்டோடையே வந்து நம்ம டேங்க்கில் வந்து நம்ம போட்டுருவோம். அப்போ தான் வந்து அந்த தண்ணி டெம்பரேச்சர் வந்து செட் ஆகும். எடுத்தோடனே நம்ம ஓப்பன் பண்ணி விடக்கூடாது. இதெல்லாம் பாருங்கள், நார்மல் கௌரா, இதெல்லாம் ஏஞ்சல் ஃபிஷ்ஷுங்க, சின்ன சைஸு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக்கெட்டோட வந்து அப்படியே கண்டிஷன்ஸில் போட்டுருவோம். ஒரு 1/2 hour வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கண்டிஷன் ஆகும். இது எல்லாமே பாருங்கள், இந்த மாதிரி வந்து எல்லாமே நம்ம கண்டிஷனில் போட்டுருவோம். இதெல்லாம் பாருங்கள் ஃபீமேல் பீட்டாஸ். இது எல்லாமே ஃபீமேல் பீட்டாஸு, பேரண்ட் சைஸ் இது எல்லாமே. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கப்பீஸுங்க, சின்ன பசங்களுக்காக வந்து பேர் 20 30 அந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் இது எல்லாமே வந்து வாட்டர் கண்டிஷன்ஸில் வந்து நம்ம போட்டுருவோம். ஒரு 1/2 hour கழிச்சு தான் நம்ம இதெல்லாமே ஓப்பன் பண்ணி விடுவோம். அது வரைக்கும் கண்டிஷன் ஆகும். இது பாருங்கள், இதெல்லாம் ஸ்னெயில், ஆப்பிள் ஸ்னெயில் சொல்லுவோம். பேரே வந்து நம்ம 30 rupees தான் நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் நார்மல் சில்வர் டாலர். இதெல்லாம் வந்துட்டு ஸோ இது எல்லாமே நம்ம வந்து நம்ம டேங்க்கில், பெரிய டேங்க்கில் வந்து கண்டிஷன்ஸில் போடுறோம். ஃப்ரண்ட்டில் இருக்கிறது வந்து 5 feet டேங்க் வச்சுருக்கோம் நம்ம. பாருங்கள், இந்த 5 feet டேங்க்கில் வந்து நம்ம அதெல்லாமே கண்டிஷன்ஸில் போட்டிருக்கோம். ஒரு 1/2 hour கழிச்சு தான் நம்ம இதெல்லாமே ஓப்பன் பண்ணி விடுவோம். அது வரைக்கும் எல்லாமே ஃபுல்லாக வந்து கண்டிஷனைஸ் ஆகிட்டுருக்கும்.
இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7 feet டேங்க். அது பாருங்கள், இது மாதிரிலாம் கப்பீஸ் எல்லாமே போட்டிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் இது மாதிரி ஃபிஷ்ஷஸ் எங்கே வாங்கினாலுமே அந்த பேக்கெட்டோடு வந்து ஒரு 1/2 hour இல்லை ஒரு 1/4 மணி நேரம் வந்து அப்படியே போட்டுருங்க. அப்போ தான் வந்து அவங்க தண்ணி டெம்பரேச்சரும் நம்ம தண்ணி டெம்பரேச்சரும் வந்து மிங்கிள் ஆகும். அப்போ தான் வந்து ஃபிஷ்ஷு வந்து ஆக்டிவாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் சில்வர் டாலரு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேர் 100 அந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபிஷ்ஷஸுமே நம்மகிட்ட நிறையா ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். ஃபேன்சி கப்பீஸ் எல்லாமே வரும் நம்மகிட்ட. ஸோ எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஐட்டம்ஸ் எல்லாமே நம்மகிட்ட வந்து கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ஃபாக்ஸ் ஸ்டைல் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பாங்க நம்மகிட்ட. ஃபாக்ஸ் ஸ்டைல் வந்து டிமாண்டு. ஸோ அதனால் வந்து ஒரு டின் கவரே போட சொல்லியாச்சு. ஃபாக்ஸ் ஸ்டைல் தான் நம்மளுக்கு மெயினாக வேணும். ஏன்னா ப்ரீடிங் இந்த குட்டிங்கெலாம் காப்பாற்றுறது வந்து அதில் தான் காப்பாற்ற முடியும். இதெல்லாம் கோல்டு, நார்மல் கோல்டு இதெல்லாம். ஸோ ஃபாக்ஸ் ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா இந்த கப்பீஸு மௌலி அதெல்லாம் குட்டி போடும்போது வந்து அதில் தான் போய் அதெல்லாம் ஒழிஞ்சிக்கும். இது பாருங்கள், நியூ வெரைட்டிஸு. இது வந்து மலபார் ஸ்னேக்கெட்டுன்னு சொல்லுவோம். இது பாருங்கள், நம்ம ஊர் விரால் மீன் மாதிரி. இது கேரளா ஐட்டம்ஸ். இது எல்லாமே மலபார் ஸ்னேக்கெட்னா அந்த நடுவில் மட்டும் வந்து ரெட் லைன் வரும். இது பேரண்ட் சைஸ் ஏஞ்சல். இது இருக்கிறதுலே பெரிய சைஸுங்க. இந்த ஏஞ்சல் எல்லாமே பெரிய சைஸு. இது பாருங்கள், ஷார்ட் டைல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜம்போ சைஸ். இதெல்லாமே டெயில் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஷார்ட் டைலு நல்லா ஃபுல் லென்த்தாக இருக்குது. பாருங்கள், டெய்லெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நல்ல இதெல்லாமே வந்து பேரண்ட் சைஸு. இதெல்லாமே வந்து பேரண்ட் சைஸு நம்மகிட்ட வந்திருக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்கிட்ட டெய்லி வந்துகிட்டே இருக்கும். ஃபிஷ்ஷஸில் நம்ம ஓப்பன் பண்ணி விட்டோடனே பாருங்கள் இந்த மாதிரி பேர்ட்ஸ். இது பாருங்கள் எல்லாமே லைன் புறா. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேராக நம்ம வச்சுருக்கோம். இது எல்லாமே ரிங்கோடையும் இருக்கும், வித்தவுட் ரிங்லேயும் இருக்கும். எல்லாமே பேராக வச்சுருக்கோம் நம்ம. எல்லாமே கலர்ஸ் பாருங்கள் எல்லாமே எப்படி இருக்குது. அந்த குவாலிட்டி பாருங்கள், பீஜனோட குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் பாருங்கள் கினியா பீக்கு எல்லாமே வச்சுருக்கோம். நம்ம கடையில் வந்து இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம பேரா வச்சுருவோம். ஸோ வாங்கிட்டு போகிறவங்களுக்கு வந்து பேரா இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பேராக நம்ம வந்து செப்பரேட் பண்ணி வச்சுருவோம். இது வந்து ஓரியண்டல் நன்னு. இது ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க, அதனால் வந்து ஃப்ரண்ட்டில் எடுத்து வந்து வச்சுருக்கோம். மீதி எல்லாமே வந்து லைன் புறா. கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டேபிள் ஃபைட்ரு கோழி. அது மேக்ஸிமம் சைஸே வந்து அவ்வளோ பெருசாக வரும் அது. ஸோ இந்த மாதிரி நம்ம டெய்லி வந்து எடுத்து வச்சுருவோம். இப்போ நீங்கள் சந்தையில் வந்து என்னென்ன பார்க்குறீங்களோ அது எல்லாமே நம்மக்கிட்டே இங்கே கிடைக்கும். அங்கே கூட உங்களுக்கு மிக்சிங்கில் கிடைக்கும். பட் நம்மளுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பேராகவே கிடைக்கும். மேல் ஃபீமேலில் பக்காவாக நம்ம செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சாதி கோழிங்க இதெல்லாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி பீஜன்ஸ் எவ்வளோ வச்சுருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் வெளியே மட்டும் வச்சுருக்க பீஜன்ஸு. இது இல்லாமல் உள்ளார வந்து நம்ம ஸ்டாக் வச்சுருக்கோம். ஃபேன்சி பீஜன்ஸ் எல்லாமே உள்ளார வச்சுருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு போட்டு காட்டுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேர் 300லேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் பீஜன்ஸு. இதில் பாருங்கள், ஃபேன் டெயிலு, ஷீல்டு எல்லாமே இருக்கும் நம்மகிட்ட. அதே மாதிரி ஷார்ட்டினில் பாருங்கள், அப்ளக் ஷார்ட்டின் எல்லாமே இருக்குது. இதில் லைன் புறா, கர்ண புறா, எல்லா விதமான புறாவுமே நம்மகிட்ட இங்கே கிடைக்கும். பாருங்கள், அதே மாதிரி கோழியில் வந்து பாருங்கள், நாட்டுக்கோழி எல்லா விதமான கோழியுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். கோழியில் எல்லா ஃபேன்சியுமே நம்ம வச்சுருக்கோம். வீடியோவில் பாருங்கள் நீங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் டோட்டலாக நம்ம என்னென்ன வச்சுருக்கோங்கிறது உங்களுக்கே தெரியும். இது வந்து பேர்ட்ஸுக்கு போகிறது வந்து டெய்லி நம்ம வந்து சோளக்கதிர் போட்டுருவோம். என்ன தான் ட்ரை ஐட்டம்ஸ் கொடுத்தோம்னாலுமே இந்த மாதிரி சோளக்கதிர் அந்த மாதிரிலாம் கொடுத்தோம்னா தான் பேர்டு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். காக்டெயில்ஸ்லாம் பாருங்கள், நம்ம வந்து ரொம்ப லோ ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். 1500லேருந்தே கொடுத்துட்ருக்கோம் அடல்ட்டு பேரு. இதில் பாருங்கள் அல்பினோ பைடு இதெல்லாம் பாருங்கள், பேட்ச்லெஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம். ஸோ காக்டெயில்ஸில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்மகிட்ட எல்லா விதமான கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இது பாருங்கள், அதே மாதிரி காக்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சிக்ஸ்லேருந்து டேர்ம்டு எல்லாமே நம்ம வச்சுருக்கோம். ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு, அதனால் வந்து டீ விற்றுட்டு வந்தார் ஒரு தம்பி. அதனால் வந்து டீ வாங்கி சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிரேக்கு. வாங்க நீங்களும் டீ சாப்பிட்லாம்.
காலையில் டைமில் இதெல்லாம் நம்ம எடுத்து வைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1 hour ஆயிருங்க. இது பாருங்கள், இந்த சன்கண்ணூர் வந்து எல்லோ டாமினேட் இது பேரே வந்து நம்ம 17,000 தான் தரோம். இது பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள், கலரிங் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லோ வித் ரெட்டு. இது எல்லாமே வந்து ஃபின்ச்சஸ்க்கு வந்து இந்த மாதிரி வந்து கால்சியம் போன் வைக்கணும் நீங்கள். அப்போ தான் வந்து அதுக்கு வந்து கால்சியம் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். இல்லைனா இன்னொரு ஃபின்ச்சஸோட முடியை பிடிச்சி சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ அந்த ஃபின்ச்சஸ் வந்து மொட்டையான மாதிரி போயிடும். ஸோ அது மாதிரி வந்து கட்டில் ஃபிஷ் போன் இது மாதிரிலாம் வைக்கணும் நீங்கள். வச்சிங்கன்னா தான் ஃபின்ச்சஸ்க்கு வந்து கொஞ்சம் அதில் நிறைய கால்சியம்லாம் கிடைக்கும். சும்மா நம்ம பேர்டு வாங்கி வைக்கிறதில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் மோதினா இது பேர். பீஜன் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி சைஸில் இருக்கும், கோழி மாதிரி இருக்கும் சைஸ். அது பார்த்திங்கன்னா தெரியும். இங்கே அதிகமாக யார்ட்டையும் கிடையாது இந்த வெரைட்டிஸு. கேரளாவில் வேணால் அதிகமாக இருக்குது, பட் தமிழ்நாட்டில் கம்மியாக தான் இருக்குது. இது பாருங்கள், லூட்டினோ பைடு பேர்லு. ஸோ எல்லா விதமான கலர்ஸுமே வந்து இதில் வந்து அவைலபிள் இருக்குது நம்மகிட்ட. அதேமாதிரி ஆஃப்ரிக்கன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நார்மல் பீச்சிலேருந்து ரிங் ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கிது. இதில் பாருங்கள், ஆஃப்ரிக்கனில் வந்து பாருங்கள் லூட்டினோ இருக்குது, பீச் இருக்குது, ரிங் ஐட்டம்ஸில் வந்து ஃபிஷர் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோபால்ட் ப்ளூ அந்த மாதிரி கலர்ஸ்லாம் வச்சுருக்கோம், நிறைய வச்சுருக்கோம் நம்ம வந்துட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டட் ஸ்பேக்ஸ் வேணும். இதில் வந்து ஒரு 2 பேர் இருக்குது, செமி அடல்ட். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீதி பேர்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து பீஜன்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இது பாருங்கள், இந்த சேவல் வந்து பாருங்கள், இது வந்து 2 மாதம் தான் ஆகுது. சைஸ் எவ்வளோ சைஸில் இருக்குது பாருங்கள், ஜம்போ சைஸில் இருக்குது பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். அதோடய மூக்குமே சூப்பராக இருக்கும், கிளிமூக்கு கோழி குஞ்சு இது. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியான இதெல்லாம் நம்மகிட்ட வந்து கிடைக்கும். ரொம்ப லோ ப்ரைஸ்க்கு நம்ம பண்ணித்தரோம். அதே மாதிரி இந்த லவ் பேர்ட்ஸ்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஸ்பேங்கிள் லவ் பேர்ட்ஸு. ஸ்பேங்கிள்லேயே வந்து பார்த்திங்கன்னா டஃப்டு பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி டஃப்டு லவ் பேர்ட்ஸ் எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். ஸ்பேங்கிள் இந்த கலர்ஸ் பாருங்கள், ரெயின்போ ஸ்பேங்கிள்னு சொல்லுவோம் இதெல்லாம். இந்த கலர்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே பேரண்ட்டு, சிக்ஸு கிடையாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து குவாலிட்டியாக கொடுப்போம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மேல் ஃபீமேல் உங்களுக்கு வந்து பக்காவாக வந்து உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நம்ம கடை நாங்கள் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்தா தான் நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே நம்ம கடைக்கு வருவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம 100% வந்து பக்காவாக நம்ம கொடுப்போம். இது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்கள் கொச்சின் பேந்தம். இதெல்லாம் ப்ரீடிங் பேர். இந்த மாதிரி பேந்தம்ஸ் எல்லாமே ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து டேபிள் ஃபைட்டருங்க. இது மேக்ஸிமம் சைஸே இவ்வளோ தான். இது வந்து அந்த வால் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இன்னும் ஃபுல்லாக லென்த்தாக வருங்க இதுக்கு வந்துட்டு. ஸோ இந்த மாதிரி இது எல்லாமே வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து கினியா பிக். இது நம்மக்கிட்டே குட்டி போட்டிருக்கு பாருங்கள். இது கினியா பிக்கு நம்மளே வச்சுருக்கோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 100% ப்ரீடிங் ஆகிற பேரே நம்ம வந்து கொடுப்போம். நிறைய பேர்கிட்ட வாங்கிட்டு ப்ரீட் ஆகலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீங்களே இங்கே கடையிலே பார்க்கலாம், எல்லாமே ப்ரீடிங் பேர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பக்காவாக மேல் ஃபீமேல் வந்து உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி அதே மாதிரி உங்களுக்கு எப்படி பார்க்கணும் அதே மாதிரி அதுவும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம். நீங்களே பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா கேஜஸும் நம்ம எடுத்து வச்சுருவோம். லவ் பேர்ட்ஸ் மட்டும் கலெக்ஷன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஜாவா ஃபின்ச்சஸுங்க. இப்போ நம்ம வைக்கிறது வந்து ஜாவா ஃபின்ச்சஸு. இதில் வந்து சில்வர் இருக்குது, தென் வந்து ஒயிட் இருக்குங்க, அல்பினோ இருக்குது. லவ் பேர்ட்ஸ் எல்லாம் பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 கேஜஸில் வச்சுருக்கோம் நம்ம. ஸ்டாக் வந்து லவ் பேர்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இருக்கும் நம்மகிட்ட. லவ் பேர்ட்ஸு, ஃபின்ச்சஸ்ஸு, ஆஃப்ரிக்கன்ஸு, காக்டெயில்ஸு எல்லா விதமான பேர்ட்ஸுமே இருக்கும். ஃபின்ச்சஸ்லேயும் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட எல்லா விதமான ஃபின்ச்சஸுமே இருக்குது. அதே மாதிரி சிக்ஸ் எல்லாமே இருக்குது. சன் கண்ணூர் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் கண்ணூர்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெரூன் டைலு, க்ரீன் சிக் கண்ணூர். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்மகிட்டே கிடைக்கும். அதே மாதிரி காக்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா டேர்ம்டு பேர்ட்ஸு நம்மகிட்டே இருக்குங்க. ஃபுல் டேர்ம்டு எல்லாமே வந்துட்டு அதுவுமே வந்து நம்ம வந்து ரொம்ப சீப்பாக நம்ம பண்ணித்தரோம். இதில் பாருங்கள், காக்டெயில் வந்து பாருங்கள் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது எல்லாமே வந்து ஃபுல் டேர்ம்டு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு இதில் அல்பினோ இருக்குது, லூட்டினோ இருக்குது, எல்லா கலர்ஸுமே இருக்குது. இது எல்லாமே வந்து அடல்ட்டு பேருங்க. கீழே இருக்கிறது எல்லாமே அடல்ட்டு பேரு. எல்லாமே பக்காவாக ஆக்டிவாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எல்லா கலர்ஸுமே இருக்குது. காக்டெயில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து வீடியோ கேட்டுட்டு இருந்தாங்க. சரி, அதனால தான் காமனாக எல்லாத்துக்குமே இந்த வீடியோ போட்டு விட்றேன்.
இந்த மாதிரி கன்னூட்ஸ் எல்லாமே வந்து நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம், ரொம்ப சீப்பாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸ்மால் கன்னூட்ஸ் எல்லாமே இது டிஎன்ஏவோடையும் இருக்குது, டிஎன்ஏ இல்லாமலும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்கலாம். பட் நம்ம கொடுக்குறது எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நம்ம வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா? இது பாருங்கள், முயல் குட்டி எல்லாமே இருக்குது. கினியாபிக்கு அதே மாதிரி பாருங்கள், இது கீழே இருக்கிறது எல்லாமே பேரண்ட் எல்லாமே நம்ம வச்சுட்டு இருக்கிறது. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து ஃபீமேலாக போயிடும், சில பேருக்கு மேலாக போயிடும். ஸோ நம்ம அது வந்து உங்களுக்கு கரெக்டாக சொல்லிடுவோம். மேல் ஃபீமேல் எப்படி பார்க்கணுன்னு நீங்களே கூட தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஏதோ வாங்கும்போது கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி. அதே மாதிரி ரேபிட்ஸ் எல்லாமே வந்து குட்டியிலேருந்து பெருசு எல்லாமே நம்மக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேஜஸில் பாருங்கள், நம்ம எல்லா கலெக்ஷன்ஸும் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்ம கடையில் இருக்குன்னு மட்டும் நீங்களே பாருங்கள். இது இல்லாமல் உள்ளார வச்சுருக்கோம் ஃபார்ம். இது அது வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த கேஜஸில் நாங்கள் எடுத்து வைக்கிறதுக்கே வந்து ஒரு 1 hour ஆயிரும் நம்ம வெளியே எடுத்து வைக்கிறதுக்கு. இதெல்லாம் ஃப்ரெஞ்ச் மவுண்டன் இது நேமு. இந்த மாதிரி பாருங்கள், எல்லா கேஜஸும் வந்து நம்ம செப்பரேட்டாக வச்சுருவோம். ஒவ்வொரு செக்ஷன்ஸு தனியாக வச்சுருவோம். பீஜன்ஸ்லேருந்து எல்லாமே வந்து நம்மக்கிட்ட வந்து எல்லாமே கிடைக்கிது. இன்னும் பாருங்கள் வெரைட்டிஸ் வந்துகிட்டே இருக்குது உள்ளேருந்து. ஸோ இவ்வளோ வெரைட்டிஸும் நம்ம கடைக்குள்ளே வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெங்கால் ஃபின்ச்சு, தென் வந்து லாங் டைல் ஃபின்ச்சு. ஸோ ஃபின்ச்சில் வந்து எல்லாமே இருக்குது. கோல்டன் ஃபின்ச்சஸ் கூட இருக்குது நம்மகிட்ட. அப்புறம் ஸ்டார் ஃபின்ச்சும் இருக்குதுங்க நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஃபின்ச்சஸ் வெரைட்டிஸ். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பெங்கால் ஃபின்ச்செலாம் பாருங்கள் 2 கலர் இருக்குது பெங்கால் ஃபின்ச்சில். பிளாக் வித் ஒயிட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ சிக் கன்னூர். இது குட்டிங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டேர்ம் பண்ணுறதுக்காக வச்சுருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான பேர்ட்ஸுமே வந்து நம்ம கடையிலேயே வந்து கிடைக்குங்க. பெஸ்ட் ப்ரைஸ்க்கே கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனல் வந்து வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து கிடைக்குங்க. பாய்.